ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருவாசகத்தில் வரும் சிவபுராணத்திற்கு முழுமையாக விளக்கம் சொன்னவர்கள் இன்று வரை பிறக்கவே இல்லை என்பது ஆன்மீகவாதிகளின் கருத்து. அதாவது சிவனடியார்களுக்கு வேதமாக கருதப்படுவது 12 திருமுறை. இந்த 12 திருமுறையில் 8ஆம் திருமுறையில் வரும் இந்த மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் மாணிக்கவாசக பெருமானால் சொல்லப்பட்டு எம்பெருமான் சிவபெருமானால் எழுதப்பட்டது. இது 51 பதியங்களையும் 658 வரிகளையும் உடையது. அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் சகலமும் ஈசனுள் ஒடுங்கும். ஊழி காலத்தில் ஈசன் மகிழ கேட்டு ரசிக்க உருவானதே திருவாசகம். ஈசனின் அருளை வேண்டுவது, அவரை பாடுவது, அவர் அருளை பெறுவது என முழுமையான தத்துவ நிலைகளை கொண்ட அற்புத பாடல்களின் தத்துவ களஞ்சியம் இது. அதிலும் முதல் பதிகமாக சிவபுராணம் வருகிறது. மாணிக்க வாசகர் முதலில் திருப்பெருந்துறையில் சிவபெருமானை கண்டதும் அழுது புலம்பி கதறிய பாடல் இது. அதாவது திருவாசகத்தின் ஒட்டுமொத்த கருத்துக்களும், ஏன் சைவத்தின் மொத்த கருத்துக்களும் இதில் அடங்கி விடுகின்றன என்றே சொல்லலாம். வெறும் ஒரு பதிகம் புராணம் என பெயர் பெற்றதற்கு காரணமே இதனுள் பொதிந்து கிடக்கும் ஆழ்ந்த அற்புதமான அனுபவங்களால் தான். சரி, திருவாசகத்தில் வரும் இந்த சிவபுராணம் படிப்பதனால் வரும் பயன் என்ன அப்படி என்றால், மீண்டும் பிறவா பேரின்ப நிலையை அடைவது என்பதை மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். அதாவது சிவபுராணம் ஏன் தோன்றியது, சிவத்தின் தன்மை என்ன, சைவத்தின் தத்துவம், படைப்பின் வகைகள் எல்லாவற்றையும் சொல்லும் மாணிக்கவாசகர் தாம் 22ஆம் வயதில் தாம் சிவபெருமானை சந்தித்து 32வது வயதில் வீடு பேறு அடைந்து விடுவேன் என்பதை கூட மறைமுகமாக உணர்த்தியிருக்கிறார். கள்ள புலக்கரம்பை கற்றளிக்க வல்லானே என்றும் பிறப்பறக்கும் பிங்ககன் என்றும் சிவபெருமானை குறிப்பிடுகிறார். மோட்சமும் ஞானமும் அமைதியும் வேண்டுவோருக்கு சிவபுராணமே சிறந்த மருந்து. அனைவரும் சிந்தையில் சிவபுராணத்தை ஏற்றுவோம், பிறவி துன்பமில்லா நிலையை அடைவோம். திருச்சிற்றம்பலம். தொல்லையிலும் பிறவிக்கு ஓலும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. நமச்சிவாய வாழ்க, நாரண் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காரான் தாழ் வாழ்க, கோகலியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அரணாள், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, எண்ணுதற்கு எட்டா எளியார் களலிரஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய், எண்ணிறந்து எல்லை இலாரானே நின் பெரும் சீர், பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், வல்லசுரராகி முனிவராய் தேவராய், செல்லா நின்ற
தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகள வந்தருளி மெய்ஞானமாகி மெலிர்கின்ற மெய்ச்சுடரே இஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுகளுக்கு மூடி மலஞ்சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தானிலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மடச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நேராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோரியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே அரியனே அன்றும் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய போட்டின் பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிட்டம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிறு